டெய்லரிங் மிஷினை பொறுத்த வரைக்கும் 3 டைப் ஆஃப் டெய்லரிங் மிஷின் இருக்குதுங்க. அதுல ஃபர்ஸ்ட் டைப் பாத்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் மிஷின், 2வது பெடல் மிஷின், 3வது பவர் மிஷின், அதாவது எலக்ட்ரிக் மிஷின். இந்த மூணுல எது பெஸ்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் மிஷின் தாங்க பெஸ்ட். ஏன்னு கேட்டீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் மிஷினை பொறுத்த வரைக்கும் ஒரு 15 வருஷத்துக்கு உங்களுக்கு எந்த ஒரு மெயின்டெனன்ஸ் செலவுமே வராதுங்க. அதுக்கு நம்ம ஆயில் மட்டும் சேஞ்ச் பண்ணிட்டே இருந்தோம்னா போதும். இதுவே நீங்க பெடல் மிஷின் வாங்குறீங்க அப்படின்னா அது விலை கம்மியா இருந்தாலுமே உங்களுக்கு நிறைய அதுல ஒர்க்ஸ் வந்து வந்துட்டே இருக்கும். நீங்க இப்ப தைச்சு பழகிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க தைச்சு பழகிறதுல கான்சென்ட்ரேஷன் பண்ண முடியாதுங்க. அதுல நிறைய வந்து ப்ராப்ளம்ஸ் வந்துட்டே இருக்கும். நீங்க தைக்க தைக்க நூல் வந்து கட் ஆகுறது, நூல்ல லூப் அடிக்கிறது, மேல் பக்கம் கீழ் பக்கம் இந்த மாதிரி லூப் அடிக்கிறதுன்னு இன்னுமே சம் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வரும். அதுல எதுல நீங்க போய் சரி பண்ணணும், எப்படி சரி பண்ணணும், நீங்க டெய்லரிங் கத்துக்கிறத விட அந்த மிஷின் நாலேஜ் நீங்க அதிகமா கத்துக்க வேண்டியது வருங்க. பவர் மிஷின் அதாவது எலக்ட்ரிக் மிஷின்ல வந்து என்ன ஃபால்ட் வரும் அப்படின்னா அதுல வந்து ரொம்ப நீங்க யூஸ் பண்ணும்போது ஹீட் ஆகிறதுக்கு உண்டான சான்சஸ் வருது. அதுவும் உங்களுக்கு ரிப்பேர் ஆகுது அப்படின்னா அதுவும் நீங்க சரி பண்றதுக்கு ரொம்பவே சிரமமா இருக்கும். அதனால இந்த 3 மிஷின்ல உங்களுக்கு எது பெஸ்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் மிஷின் தாங்க. நீங்க லைஃப் லாங் வச்சுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஒரு 15 வருஷம் கழிச்சு அதுல ஏதாவது உங்களுக்கு ரிப்பேர் வந்தாலுமே அந்த ரிப்பேர் செலவு பண்ணதுக்கு அப்புறமா மறுபடியும் அது எப்பவும் போல ஸ்மூத்தா ஒர்க் ஆக ஆரம்பிச்சிருங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வீடியோ நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம டெய்லர் பிரியா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.